என்ன ஃப்ரெண்ட்ஸ், செல்ஃபோன் ரிங்டோன் வருதுன்னு பார்க்குறீங்களா? இந்த காலத்தில் செல்ஃபோன் இல்லாத யங்ஸ்டர்ஸ் இல்லவே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், கலீக்ஸோட பேசி பேசி பில் வந்தது தான் மிச்சம். ஆனால் பில் இல்லாமல், சிக்னல் ப்ராப்ளமும் இல்லாமல் 24 hours ரவுண்ட் த இயர் பேசக்கூடிய பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு. அவர் தான் நம்ம ஜீசஸ். நம்ம கூப்பிடும்போது உடனே செவி கொடுத்து பதில் அளிக்க அவர் காத்து கொண்டிருக்கிறார். வாங்க அவரோட பேசலாம். வீடியோ கேமும் பிடிக்கும், ஜாலி ஃப்ரெண்ட்ஸும் பிடிக்கும், ஆனால் ஏசப்பாவை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். செல்போன் ரிங்டோன் பிடிக்கும், வீடியோ கேமும் பிடிக்கும், ஜாலி ஃப்ரெண்ட்ஸும் பிடிக்கும், ஆனால் ஏசப்பாவை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எரேமியாவை பற்றி மௌனமான நம்பல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எரேமியா
கிடைத்திடுமே. எரேமியா 33 நம்பர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எரேமியா 33 நம்பர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். செல்போன் ringtone பிடிக்கும், வீடியோ கேமும் பிடிக்கும், ஜாலி ஃப்ரெண்ட்ஸும் பிடிக்கும். ஆனால் ஏசப்பா